ஸ்டூடெண்ட்ஸ் இந்த இதனுடைய ப்ரூஃப் இது வந்து வேறு மாதிரி தரையும் பாருங்கள். 2 sin square x minus 1 equal to 0. இது வந்து ஆக்சுவலாக எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டால் மைனஸால் பெருக்குனீங்கன்னா 1 minus 2 sin square x அப்படின்னு வரும் equal to 0. இதை பார்த்தாலே தெரியுது அது என்ன ஃபார்முலான்னு, cos 2x ஃபார்முலா என்ன, cos 2x. ஸோ cos 2x is equal to 0. cos theta equal to 0 அப்படின்னு சொன்னால் thetaவோட வேல்யூ என்ன வரும், 2n plus 1 into 5/2 n belong to z. இங்கே x இந்த தீட்டாவுக்கு பதிலாக 2x வருது. அப்போ 2x is equal to 2n plus 1 into 5/2 n belong to z. ஃபுல்லாக 2ஆல் நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா x is equal to 2n plus 1 into இந்த 2 கீழே வந்து 5/4 ஆயிடும் n belong to z. So therefore the solution is முதல் ப்ரூஃப் என்னன்னு முதல்ல என்ன வந்துச்சுன்னா சொல்யூஷன் x is equal to n plus 1 into 5/2 வந்துச்சு. இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் x is equal to அதே 2n plus 1 into 5/4 n belongs to z. ஸோ அப்படியே ஆன்சர் எழுதலாம், இப்படியும் எழுதலாம். ஓகே, ஒன்று இதை ஃபாலோ பண்ணுங்கள் அல்லது இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இதுக்கு இது ஒரு ப்ரூஃப், இதே இதுக்கு இது ஒரு ப்ரூஃப், ரெண்டையும் போட்டு குழப்ப வேணாம், ஏதாவது ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணு. ஓகே, பை.